வணக்கம் உறவுகளே, நம்ம சோலார் ட்ரையர் போட்டங்காட்டிங்க ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குதுங்க. உள்ளே வந்துட்டு என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கலாம் வாங்க. காலையில் 9 மணி சரிங்களா. இங்கே பாருங்க மக்களே, நம்மளுடைய மசாலா பொடிகளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோலார் ட்ரையருக்குள்ள இப்படி வச்சிருவோம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா அரைக்கிறப்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு அரையும். அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மல்லி, இங்கே பாருங்க முருங்கை சோறு பொடிக்கு. அதே மாதிரி அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் வத்தலுங்க. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நேந்திரம் பொடி. சரிங்களா. நம்ம வந்துட்டு பிளாஸ்டிக்கில் போடுறது இல்லைங்க, சுத்தமான காட்டன் துணி வாங்கிட்டு வந்துங்க. அதை ஒரு டைம் துவைச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த துணியை வந்துட்டு உள்ள போட்டு அதுக்கு மேலே இந்த பொருட்கள் போட்டுருது. சரிங்களா. இந்த டைல்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொருட்கள் போட மாட்டோம், ஏதாவது விரிச்சு அந்த மாதிரி தான் போடுறதுங்க. சரிங்களா. சரிங்க மக்களே, உள்ள நிற்க முடியாதா இருக்குதுங்க. பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்துங்க ஒரு பிஸ்னஸ் கண்டிப்பாக சோலார் ட்ரையர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. விவசாய பொருளாக இருந்தாலும் சரிங்க, ஒரு தொழிலாக இருந்தாலும் சரிங்க, அதை வந்துட்டு நம்ம அடுத்த கட்டமாக மதிப்பு கூட்டி விற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சோலார் ட்ரையர் தான். போட்டு கொடுத்த தமிழ்நாடு அரசு வேளாண்மை பொறியியல் துறைக்கும் ஏடிஆர் சோலாருக்கும் மதுரைக்கு ரொம்ப நன்றிங்க. ஏன்னா அவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாளில் நம்மளுக்கு எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்தாங்க. அடுத்து பார்க்கலாம். பாய் மக்களே.